வணக்கம். இது வந்து தென்னங்கன்று எப்படி பதியம் போடுறோம்னு காட்ட போகிறோம். அது குட்டி விவசாயி பேசிகிட்டு இருக்கு. இது வந்து நம்ம நாட்டுக்காய். இது வந்து ஹைப்ரிடு நாட்டுக்காய். எப்படி கண்டுபிடிக்குதுன்னா இந்த மாதிரி கூம்பு ஷேப்பில் இருக்கும். ரெண்டாவது சிறுசாக தான் இருக்கும். அது ஐயோ என்னப்பா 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 அது தேங்காய் எடுத்து கொடுக்குறது. ரெண்டாவது அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்கு. இது வந்து நம்ம ஹைப்ரிடு வந்து தேங்காய் பெருசாக இருக்கும். அது இது வந்து ஒரு 3 வருஷத்தில் காயக்கூடிய மரம். நாங்கள் போய் வெளியே வாங்கிட்டு வந்தோம். இது வந்து நெத்து வந்து எவ்வளோ ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரோம். இதுவே நம்ம கண்டாயிருச்சுன்னா கண்டாயிருக்கு ஒரு 3 மாதம் ஆகும். 3 மாதத்தில் இது கண்டாயிரும். இதுவே கண்டாயிருச்சுன்னா நம்மளுக்கு இதுவே ஒரு 300 ரூபா ஒர்த் ஆகும். இது வந்து நம்ம இன்னொருத்தட்ட போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஒரு 3 மாதம் பொறுமையாக நம்மளே இந்த மாதிரி பள்ளம் தோண்டி ரெடி பண்ணிட்டோம். இந்த நம்மளே ஈஸியாக வச்சுக்கலாம். இது எப்படி பதிவு போடுறதுன்னா ரொம்ப சிம்பிள். அவ்வளோதான். கீழே நாங்கள் பள்ளம் தோண்டிட்டோம். முதலே தோன்றதே எடுத்துருப்போம். ரொம்ப அதிகமாக லென்த்தாக போகுன்றதுனால கட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி பள்ளம் தோண்டிட்டோம். இப்போ வேறு ஒன்றும் இல்லை. தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் எடுத்துகிட்டு இவ்வளோதான் சிம்பிள் அடுக்க தான் போகிறோம். கீழே அடிக்கிட்டு இந்த மாதிரி அடுக்க போகிறோம். அதான் ஒவ்வொரு தேங்காய்க்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 4 இன்ச்சு கேப்பு. இந்த அகலம் அல்லது இவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. நல்லா வேர் போட்டுரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எங்கள் குட்டி விவசாயி இப்போ தான் கத்திட்டு இருக்கு. இவ்வளோ நேரம் பள்ளத்தோட ஹெல்ப் பண்ணுச்சு. இப்போ டயர்டாகி உட்காந்துருச்சு. தேங்காய் எடுத்துக்கிறான். எந்திரிச்சு எடுத்துக்கிறான். நாங்கள் ஹைப்ரிட் மட்டும் வைக்கல, எல்லாமே நாடு ஹைப்ரிட் எல்லாமே கலந்து வைக்கிறோம். எங்களுக்கு நாங்கள் கண்டை திரும்ப தோண்டும் போது தெரிஞ்சிடும். இதுக்கு முன்னாடி சக்ஸஸ் கிடைச்சானா அந்த உங்க பின்னாடி இருக்கு. இது ஃபுல்லாக நாங்களே சொந்தமாக ரெடி பண்ணதான். நல்லா தான் முளைச்சிருக்கு. ஸோ நீங்களும் துணிஞ்சு ட்ரை பண்ணலாம். இப்போ என்னன்னா இதில் ஒன்றும் இல்லை. இது இப்போ கரெக்டாக சரியாக அடிக்கணும்னா ஒவ்வொரு காய்க்கு இடையில கேப் இருக்கணும். அப்போ தான் வேர் போட தோதா இருக்கும். இப்போ அடிக்கிட்டு இப்படியே மண்ணள்ளி போடுறோம். இது பெரும்பாலும் மணல்லாம் போட்டு வைப்பாங்க. ஆனால் எங்களுக்கு மணல் வைக்கணும் அவசியம் இல்லை. மணல் இருக்கவங்க வச்சுக்கலாம், இல்லாதவங்க இந்த மாதிரி காட்டு மணலையும் வைக்கலாம். நல்லாலாம் வருது. இது மூடிக்கோங்க. இது மாதிரி பெரிய கலர் இருந்தால் தூரமாக தூக்கி போட்டுருங்க. நீங்க ஊன்ன கண்டு வந்து சாஞ்சிராம பாத்துக்கோங்க. நேரவே இருக்கணும். சாஞ்சிருந்தாலும் முளைக்கும், இருந்தாலும் நேரம் இருந்தா நேரம் வரும். கண்டு உங்களுக்கு சீக்கிரமா பழம் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அவ்வளோதான். இப்படி மூடிட்டோம். இதை மூடிட்டு அப்படியே விட்டு தண்ணி மட்டும் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை 3 நாளைக்கு ஒரு தடவை ஈரம் காயாமல் பார்த்துக்கோங்க. அதுவாக தானாக முளைச்சி வந்துடும். ஆனால் 3 மாதம் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெயிட் பண்ணோன்னா நல்ல பலன் உண்டு. நம்மளே முயற்சி பண்ணிக்கலாம்.
இது அவ்வளோதான். முத கொஞ்சம் ஊண்டிட்டோம். இப்போ அடுத்து உண்ட போனோம். இது மாதிரி கொஞ்சம் மூடிக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு வேலை ஈஸியாக முடியும். தேங்காயும் சாயாது. இது மாதிரி கேப்பிட்டு ஊண்டிக்கோங்க. ஊண்டிட்டு அப்படியே மண்ணள்ளி போட்டு மெத்தினில் அதே மாதிரியே மெத்துங்க. நாங்கள் இன்னும் இவ்வளோ முடிக்க வேண்டியிருக்கு. வீடியோ ரொம்ப லென்த்தாக போவோம். கட் பண்ணிட்டு அப்புறமா மிக்ஸ் பண்ணுறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாமே அடிக்க முடிச்சிட்டோம். அந்த பக்கம் அவ்வளோதான், அடிக்க முடிச்சாச்சு. இது மூட போகிறோம். மூடுறது எப்படின்னா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான். மேலே மண்ணள்ளி போடுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தென்னங்காய்க்கும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 இன்ச்சு அல்லது 2 இன்ச்சு அந்த அளவு கேப் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் என்ன ஒன்றா இப்படி பண்ணோம்னா நம்மளுக்கு ஏன் பெனிஃபிட்டாக இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்குது. இதை நம்மளே ட்ரை பண்ணலாம். ஏன்னா வெளியே வாங்கினா இப்போ நம்ம ஹைப்ரிட் கண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கண்டு குறைஞ்சபட்சம் 350 ரூபா 500 ரூபா வரைக்கும் கூட சொல்கிறாங்க. இது நம்ம காயை வாங்கிட்டோம்னா வெறும் 20 ரூபா தான். 20 ரூபாய்க்கு காய் வாங்கி வந்து இந்த மாதிரி பண்ணோன்னா ரொம்ப சுலபமாக முடிச்சிடும். என்ன ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணணும். நம்மளே உருவாக்கின கண்டு அது பலனுக்கு வரும்போது நம்மளுக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக தோணும். அதை பழையபடி அழிக்கணும்னு சொல்லி தோணாது. அதனால் அவ்வளோதான், முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட முடிஞ்சது. ஃபுல்லாக முடிச்சுட்டு எப்படி மூடி இருக்கோம், அதுக்கு எப்படி தண்ணி விடணும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் போடுறோம் பாருங்கள். இதுவே ரொம்ப லென்த்தாக இருக்குது.